ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு our சேனல் ஃப்ளேவர் சமையல். நம்ம இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கிறிஸ்பியான சிக்கன் ஃபிங்கர் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்ல ஜூஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து 2 விதமாக நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃப்ளேவர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமைக்க கூடவே லைக் பண்ணி தட்டிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கோம். இது வந்து போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்துருக்கேன். நல்ல எலும்பு இல்லாத சிக்கனாக எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபிங்கர் ஷேப்பில் நீளமாக நம்ம கட் பண்ணி கொடுக்க சொன்னால் அவங்களே அழகாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதனால் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த முட்டையை நல்லா ஒரு 1 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. அடுத்து இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு மில்க் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இந்த இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து கிளிப் மிஸ் ஆகிருச்சு. அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாதி லெமனோட ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி லெமன் ஜூஸ்லாம் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் சிக்கன் வந்து சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கனால தான் லெமன் ஆட் பண்ணுறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் ஒவ்வொன்றா நல்லா முக்கி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா முக்கி வச்சுக்கோங்க. இப்போது இது எப்படி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஓரமாக வச்சுருவோம். இதுக்குள்ளே மாவு பொருட்கள் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி ரெடி ஆயிரும். அதுக்கு ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கிடுவோம். அதில் வந்து 1/2 கப் அளவுக்கு நான் மைதா மாவு ஆட் பண்ணுறேன். இது 1/4 கப்பு அளவுங்கிறதுனால 2 டைமாக ஆட் பண்ணுறேன். 1/2 கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். இந்த இதுக்கு மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மாவு மிக்ஸ் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சைடில் வச்ச சிக்கனும் நல்லா ஊறி ஒரு 10 நிமிஷம் நல்லா மேக்னேட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஊற வச்ச சிக்கன்லேருந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்துக்கிடுவோம். இதை பார்த்திங்கன்னா ஒரு பீஸாக எடுத்து அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் அந்த இதெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் லைட்டாக போட்டு கோட் பண்ணி நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம கோட் பண்ணி எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா மாவு இருந்தாலும் அதை அப்படியே அதில் உதுத்து விட்ருங்க. இப்போது இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே இதே மாதிரி டஸ்ட் பண்ணி நம்ம அந்த மாவில் நல்லா கோட் பண்ணி அதில் எக்ஸ்ட்ரா இருக்க மாவில் டஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையுமே இந்த மாவில் கோட் பண்ணி சூப்பராக தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் அதிலே தான் நம்ம திருப்பி இன்னொரு கோட்டிங் வந்து கொடுக்க போகிறோம். அந்த நம்ம முட்டை போட்டு கலந்து வச்சுருக்க மிக்சர் அந்த இதையும் எடுத்துட்டு அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவு நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கைட்டு பிசைஞ்சு உதுத்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு புட்டு பதத்துக்கு உதுத்து விடுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு உதுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது இப்படி கொடுக்கும்போது நம்ம இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் மேலே போட்டு கோட்டிங் கொடுத்த மாதிரி இருக்கும். நீங்கள் கார்ன்ஃப்ளெக்ஸ் கொடுக்கணுன்னா இந்த இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த இதில் பேட்டரில் ஒரு டைம் முக்கிட்டு கார்ன்ஃப்ளெக்ஸில் கோட்டிங் கொடுத்துக்கோங்க. அதுவும் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த இதில் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோ. அந்த இதில் இதே மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கிடுவோம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு மேலே வந்து ஒரு லேயர் ஃபார்ம் ஆகி ரொம்பவே கிறிஸ்பியாக ரொம்ப ஜூஸியாக கிடைக்கும். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம இதே மாதிரி பேட்டர் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிறதுல பாதி சிக்கன் அளவுக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சூடாகட்டும். ரொம்ப ஆயில் ஹீட் ஆகிட்டுனா நமக்கு வந்து கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. அதனால் மிதமான சூடு இருக்கிற அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக குக் ஆகுற அளவுக்கு நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டீஸ்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த வாரம் சண்டே எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக குக் ஆயிருச்சு. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ இது தனியாக வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான கிறிஸ்பியான சிக்கன் ஃபிங்கர் ஃப்ரை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் ஒரு டைப் வந்து இந்த மாதிரி சூப்பராக ரெடி பண்ணிக்கோங்க. இன்னொரு டைப் என்னங்கிறத நான் இப்போ வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த முட்டை பால் அந்த கலவையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஒரு 4 ப்ரெட்டை நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சுக்கிடுவோம். நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் தனியாக கடையில் வாங்கி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 4 ப்ரெட்டை நல்லா மிக்சியில் போட்டு நல்ல ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டை மிக்சரில் முக்கி எடுத்துட்டு அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் போட்டு நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ஈவனாக எல்லா பக்கமும் ப்ரெட் க்ரம்ஸும் நல்லா கோட்டாகி கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம மீதி இருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் இதே மாதிரி கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். இப்படி டஸ்ட் பண்ணிங்கன்னா மீதி இருக்கிற ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே கீழே விழுந்துடும். நம்மளுக்கு அப்போ கரெக்டான அளவுக்கு கிடைக்கும். இப்போ எல்லா ப்ரெட் க்ரம்ஸும் போட்டு கோட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் சூடு பண்ணிக்கலாம். இதுவும் மிதமான சூடு இருக்கும் போதே போட்டுக்கோங்க. ரொம்ப சூடாக போட்டிங்கன்னா வெளியில் உள்ள ப்ரெட் க்ரம்ஸில் சீக்கிரம் கரிஞ்சிரும். அப்புறம் உள்ளே வந்து நமக்கு வேகாத மாதிரி இருக்கும். மிதமான சூடில் போட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறது நல்லா வெந்து நமக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாகிற அளவுக்கு நல்லா கோட் பண்ணி பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக குக் ஆகிருச்சு. நல்லா கிறிஸ்பியாகவும் வந்துருச்சு. இப்போ இதை தனியாக வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம். மீதி இருக்க சிக்கன் எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான கிறிஸ்பியான சிக்கன் ஃபிங்கர் ஃப்ரை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. அதோடு இந்த டொமேட்டோ கெச்சப்போட சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் அட்டகாசமாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள கிட்ஸ்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமைக்கும் கூடவே லைக் பண்ணி தட்டிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.